ஆதியிலே வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெளிச்சத்தை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெளிச்சம் நல்லதென்று கண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெளிச்சத்துக்கு பகல் என்று பெயரிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருளுக்கு இரவு என்று பெயரிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜலத்தின் மத்தியில் ஆகாய விரிவை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜலத்திலிருந்து ஜலத்தை பிரித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆகாய விரிவிற்கு வானம் என்று பெயரிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெட்டாந்தரைக்கு பூமி என்றும் ஜலத்துக்கு சமுத்திரம் என்றும் பெயரிட்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ண ஆகாய விரிவிலே சுடர்களை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காகவும் ஆகாய விரிவிலே சுடர்களை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பகலை ஆள பெரிய சுடரையும் இரவை ஆள சிறிய சுடரையும் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாக்க சுடர்களை வானத்தில் வைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீந்தும் ஜீவ ஜந்துக்களையும் பறக்கும் பறவைகளையும் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா மச்சங்களையும் ஜலத்தில் வாழும் ஜந்துக்களையும் சிறகுள்ள பட்சிகளையும் சிருஷ்டித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். நாட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் காட்டு மிருகங்களையும் ஜாதி ஜாதியாக சிருஷ்டித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது ரூபத்தின் படியே மனுஷனை உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் மேல் எங்கும் விதை தரும் சகலவித பூண்டுகளையும் கனி மரங்களாகிய சகலவித விருட்சங்களையும் உண்டாக்கி அதை மனுஷனுக்கு ஆகாரமாய் கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷனை சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆள அதிகாரம் கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.